கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட உப்பா வாழு தப்பா வாழாதே என்கிற தலைப்பின் கீழே உங்களோடு நான் பேசுவதிலே கர்த்தருக்குள்ளே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 13வது வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது என்று சொல்லி, இந்த நாளிலும் கூட உப்பினிடத்திலிருந்து ஒரு 3 விதமான காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது காரியம், உப்பானது கடல் நீரிலிருந்து வேறுபிடிக்கப்பட்ட ஒன்று. ஆமென். உங்களையும் என்னையும் கூட எப்படி அந்த உப்பானது கடல் நீரிலிருந்து வேறுபிரிக்கப்பட்டு மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாய் மாறுகிறதோ, அதே போலத்தான் கிறிஸ்தவர்களாகிய உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் என்கிற உடன்படிக்கையின் வாயிலாக அந்த ஞானஸ்நானம் என்கிற நீரிலிருந்து உங்களையும் என்னையும் ஆண்டவர் உலகத்தை விட்டு வேறு பிரித்து கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். நீங்களும் நானும் உப்பை போல வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய மிகப்பெரிய ஒரு திட்டமாய் இருக்கிறது. ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களும் ஒவ்வொரு நாளும் வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, அதாவது உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு தேவனுக்கென்று பக்தி வைராக்கியம் காட்டுகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய விருப்பமாயிருக்கிறது. இரண்டாவது காரியம், உப்பு வெண்மை நிறத்தை காட்டக்கூடிய ஒரு ஒன்று. அது எதை காட்டுகிறது? பரிசுத்தத்தை காட்டுகிறது. நீங்களும் நானும் கூட ஒவ்வொரு நாளும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாற வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய திட்டமாயிருக்கிறது. இந்த நாட்களிலே ஒவ்வொரு மனிதனும் பரிசுத்தமா அப்படின்னா என்ன என்று கேட்கிற அளவுக்கு உலகம் பாவத்தின் பின்னே போய்கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் பரிசுத்தத்திற்கென்று வைராக்கியம் மாற வேண்டும், பாராட்ட வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நான் பரிசுத்தனாய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் பரிசுத்தமாய் மாற வேண்டும், பரிசுத்தத்திற்கென்று வைராக்கியம் பாராட்ட வேண்டும் என்கிறது தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்து வந்திருக்கிறார். நீங்களும் பரிசுத்தராய் மாற உங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய விருப்பம். மூன்றாவது காரியம், உப்பு ஆனது ஒன்றை ஒன்று சார்ந்து வாழக்கூடியது. ஒன்று கூட்டோடு சேர்ந்து வாழும், இரண்டாவது சாப்பாடோடு கலந்து இருக்கும். அப்படி ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கும் உப்பு. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒன்றே ஒன்று சார்ந்து வாழும், அதாவது தேவனோடு சார்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கு இருக்க வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய விருப்பம். அப்படி நீங்கள் தேவனோடு சார்ந்து வாழும் பொழுது, தேவனை அண்டி நீங்கள் வாழும் பொழுது, உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியத்திலுமே தேவன் வெற்றியும் ஒரு மகிமையுள்ள வாழ்க்கையை கொடுக்க கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இப்படி உப்பினிடத்தில் 3 காரியத்தை நாம் கற்றுக்கொண்டது போல நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே உப்பாக வாழ வேண்டும் என்கிறது ஒரு தீர்மானம் எடுப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாகவே உப்பை போல கர்த்தர் உங்களை பூமிக்கு சாரமுள்ள ஒரு வாழ்க்கையாக தேவன் உங்களை மாற்றுவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.